ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி மேட்ச் சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் கார் ஆர்சி கார் வாங்கியிருக்கேன். அதை அன்பாக்சிங் பண்ணலாம், வாங்க போகலாம். பிச்சுட்டு காமிச்சிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். அதுக்கும் உள்ள ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. டேப் பிச்சிடலாம். அதுக்கும் உள்ள ஒரு பாக்ஸு பார்த்தீங்களா, இன்னொரு ஒயிட் கலர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ அதையும் எடுத்தாச்சு. இப்போ அதையும் பிச்சிடலாம். டேப் பிச்சாச்சு. இப்போ உள்ளே பார்க்கலாம். கார் இருக்குது. என் முகத்தில் அவ்வளோ ஹாப்பி. இப்போ அந்த ரிமோட் எடுத்துடலாம். ஒரு சார்ஜ் கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட்டு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க கைஸ். ஆமாம், ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. கார் எடுத்துடலாம். ஓகே, எடுத்தாச்சு. நல்லா தான் இருக்குது. பேட்ரி போடணும், 2 பேட்ரி. ஆமாம், 2 பேட்ரி போடணும். ஹாய் கைஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.